பாகம் 3. சிப்பியின் முதல் சாகசம். நாட்கள் செல்லச் செல்ல குட்டிவாத்து சிப்பி மிகவும் சுட்டியாக வளர்ந்தது. கவின் எங்கு சென்றாலும் சிப்பியும் அவனது கால்களையே சுற்றி சுற்றி வரும். ஒரு நாள் அவர்கள் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்தபோது கவினின் பந்து தவறுதலாக அருகிலிருந்த சிறிய குளத்திற்குள் விழுந்தது. கவின் அந்த பந்தை எப்படி எடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தபோது குட்டி சிப்பி சற்றும் யோசிக்காமல் டொக் என்று தண்ணீரில் குதித்தது. அதுவரை சிப்பி தண்ணீரில் நீந்தியதே இல்லை. கவின் பயந்து போய், சிப்பி ஜாக்கிரதை என்று கத்தினான். ஆனால் சிப்பி தனது குட்டி கால்களை துடுப்பு போல அசைத்து மிக அழகாக நீந்தி சென்று பந்தை தனது அலகால் தள்ளி கரைக்கு கொண்டு வந்தது. கவின் ஆச்சரியத்திலும் மகிழ்ச்சியிலும் சிப்பியை வாரி அணைத்துக் கொண்டான். தாய்வாத்து கரையில் நின்று பெருமையுடன் சிறகுகளை அசைத்தது. அன்று கவின் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டான். யாரையும் உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது, சிறியவர்களும் பெரிய சாதனைகளைச் செய்வார்கள்.